Hi guys, welcome to Fatima Lagmi channel. First time இந்த சேனல் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் பர்பிள் ஷாப்பிங் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதோடைய ரேட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன் இதோடைய ரேட்டு. அண்ட் பர்பிளோடைய லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து கார்மெஸியோடைய பாடி ரேசர் அண்ட் ஆக்ஸ் குட்னஸோடைய ரோஸ்மெரி வாட்டர், லாக்மி ஷீட் மாஸ்க் ஃபேஸ் 2 பீஸ், ஆக்ஸ் குட்னஸோடைய ஆலோவேரா ஜெல் அண்ட் இன்வேபியோடைய ஃபைன் ஒன் லிப்ஸ்டிக் அண்ட் ஒரு ஃப்ரீ கிஃப்ட் சன்க்ரீம் அண்ட் பார்த்தீங்கன்னா லாக்மியோடைய ஃபவுண்டேஷன், இன்வேபியோடைய ஸ்டோக் க்ரீம், அதே லாக்மியோடைய ப்ரைமர் அண்ட் ஸ்டோக் க்ரீம் சேர்ந்த மாதிரி, அதே லாக்மியோடைய ஃபவுண்டேஷனுக்கு காம்பேக்ட், அதுக்கப்புறம் சன்க்ரீம் லாக்மி அண்ட் காஜல் அண்ட் ஐலைனர் இதுவுமே லாக்மி தான். அவ்வளோதான். எல்லா திங்ஸுமே சேர்த்து ஒரு 3000 கிட்ட ஆச்சு. நான் சொன்ன மாதிரி பர்பிளோடைய லிங்க் கீழே வந்து கொடுத்துருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷ் யூ ஆல்.